மலர்களே மலர்களே இது என்ன கனவா. என்னடா பாட்டு பாடிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த சாரியோட வியூவை பாருங்களேன். ஏதோ ஒரு பனிமூட்டத்தில் ரெண்டு பக்கம் இருக்கிற சைடில் கொடுத்துருக்க கான்ட்ராஸ்ட்டை பார்த்தா ஏதோ ஒரு இயற்கை காட்சியில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸுங்க. அதில் தாங்க பாடிட்டேன். இந்த சாரீஸ் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக ரொம்பவே யூனிக்காகவும் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வியர் பண்ணவும் கம்ஃபர்டபுளாக நீட்டாக அழகாக இருக்குங்க. இந்த சாரீஸை பார்க்கும்போது என்ன மாதிரியும் உங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாடா பை பை.